ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிஸி லைஃப் சேனல். இன்றைக்கி வந்து கோல்டுக்குரிய ஒரு ரெமெடி தான் சொல்ல போகிறேன். இன்ஸ்டன்ட் ரெமெடி, 100% டக்குன்னு ரிலீஃப் தெரியும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வெத்தலை கஷாயம். நான் வந்து ஒரு 3 வெத்தலை எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பனி சீசனில் மழை காலத்துலலாம் காமனாக எல்லாருக்கும் கோல்டு காஃப் வரும். இந்த வெத்தலையை எடுத்து 3 வெத்தலை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். காம்பு கிள்ளிட்டு வாழம் கிள்ளிட்டு இதை சின்னதாக இந்த மாதிரி கிழிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு கட் பண்ணி போட்டுட்டு, இது வந்து துளசி ரொம்ப அருமருந்துன்னே சொல்லலாம். கோல்டு ஃபீவரும் சரியாகும். இதில் வைரல் ஃபீவர் அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் கூட இந்த மாதிரி கஷாயம் வச்சு குடித்தோம்னா காலையில் நைட்டு ஒரு நாளே நல்ல ஒரு ரிலீஃப் தெரியும். இல்லை 2 நாள் 3 நாளில் நீங்கள் டாக்டர்கிட்ட போகாமையே இந்த மாதிரியில் சரி பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் சேர்க்க வேண்டிய பொருள் மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகுத்தூள், இது வந்து சுக்குத்தூள் இல்லாதவங்க இஞ்சி தட்டி சேர்த்துக்கலாம். இது வந்து சோம்புத்தூள் இல்லைன்னா நீங்கள் முழு சோம்பும் சேர்த்துக்கலாம். இது ஏன்னா ஃபீவர் டைமில் பாடியில் வலி, கை கால் குடைச்சல், உடம்பு வலி, முதுகு வலி, அது போல் முட்டி வலி இருந்ததுன்னா இந்த சோம்பு சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வலி இல்லைன்னா இந்த சோம்பு ஸ்கிப் பண்ணிடலாம். இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுண்ட வைக்கணும். நல்லா கொதித்து ஒரு 1/3 பாதியாவோ சுண்டணும். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டேன். நல்லா கொதிக்கட்டும். கொதித்து சுண்டிட்ட பிறகு எடுத்து வடிகட்டி டம்ளரில் ஊற்றிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு. இப்போ நல்லா கொதிச்சிச்சு. எடுத்து வடிகட்டி ஊற்றிட்டு இன்னொரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, இந்த கஷாயத்தோட உங்களுக்கு வந்து நாள்பட்ட மார்ச்சளி, உங்களுக்கு வீசிங் மாதிரி மூச்சு விட சிரமமாக இருந்ததுன்னா இந்த சித்திரத்தையே பவுட்ரு பண்ணி பொடிச்சு இந்த கஷாயம் கொதிக்க வைக்கும் போதே சேர்த்து கொதிக்க வச்சோம்னா உங்களுக்கு அந்த மூச்சு எரிப்புன்றது அதுவுமே குணமாகும். இது ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம் சித்திரைத்தைங்கிறது. ஆனால் என்னென்னா, இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா இந்த சித்திரைத்தை யூஸ் பண்ணும்போது அசைவம் சாப்பிடக்கூடாது. அது ஒன்று தான் பிரச்சனை. இல்லைன்னா வெஜிடேரியன்ஸ் ஆள் இருந்தீங்கன்னா எப்போ வேணால் இது போல் கஷாயம் பண்ணும்போது பண்ணி எடுத்துக்கலாம். இதை யூஸ் பண்ணுற அன்னைக்கு ஒரு நாள் முன்னே, ஒரு நாள் அடுத்த நாள், 3 நாள் கணக்கு வச்சுக்கோங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா. அதனால் இது யூஸ் பண்ண முடியலன்னா நான் சொன்ன மாதிரி இந்த கஷாயத்தை எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு இதை வடிகட்டி எடுத்துட்டு இதை நீங்கள் கிண்ணத்தை அப்படியே வச்சுட்டு, இப்போ நீங்கள் காலையில் இதை குடிக்கிறீங்கன்னா இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஈவினிங்க்கு இதிலே இன்னும் 1 கிளாஸ் தண்ணி ஊற்றி கூட கொதிக்க வச்சு நீங்கள் அதை குடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு இந்த கஷாயம். இதை வந்து 3 நாளைக்கு தொடர்ந்து காலையில் நைட்டு இல்லை ஈவினிங்கோ இதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ணமாக அந்த சளி, அந்த கோல்டு, ஃபீவர், உடம்பு வலியெலாம் கம்ப்ளீட்டாக சரியாயிடும். 3 நாள் தொடர்ந்து எடுத்துக்க முடியலன்னா ஒரு நாளைக்கு எடுத்துருக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் நீங்கள் உணர்வீங்க. இந்த மிச்சம் இருக்கிறதுல நான் இன்னும் கொதிக்க தண்ணி ஊற்றி ஈவினிங்க்கு நான் எடுத்துப்பேன். நான் செஞ்சு பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.